ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு ஹேமாஸ் யூனிக் கிச்சன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான பால் பனியாரம் பார்க்க போகிறோம். அதுவும் இட்லி மாவில் வச்சு நம்ம சூப்பராக செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரை மூடி அளவு தேங்காவை பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு தேங்காய் பால் எப்படி இருக்கிறதுன்னு இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரை மூடி அளவு தேங்காவை பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸோ நமக்கு வாயில் படாமல் ஏலக்காயோட ஃப்ளேவர் மட்டும் நல்லா கிடைக்கும். ஸோ எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போது இட்லி மாவு 2 கப் அளவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மாவை எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேட்டராக இருக்கணும். நம்ம நார்மலாக அரைக்கிற இட்லி மாவை இந்த அளவுக்கு திக்காக தண்ணி கலக்காமல் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆல்ரெடி உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுருந்தாலும் அப்படியே இருக்கட்டும். நான் சேர்க்கலை, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்கான மாவாக இருக்கணும். ஸோ கடாயில் தேவையான அளவு டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி காய்ஞ்சதும் நம்ம பணியாரத்தை செஞ்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ஞ்சிருச்சு. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம போடணும், இல்லைனா கருகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கையில் தண்ணி லைட்டாக தொட்டுட்டு நம்ம போட்டோன்னா நமக்கு போட ஈஸியாக இருக்கும். இப்போது சின்னதாக மாவு எடுத்து இப்படி விடுங்க. நீங்கள் ஸ்பூன்லேயும் போடலாம், ஆனால் அது அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. கையில் போட்டாலே நல்லா வரும். ஸோ குட்டி குட்டியாக எடுத்து எந்தளவுக்கு குட்டியாக முடியுமோ அந்தளவுக்கு குட்டியாக நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டதும் அழகாக பால்ஸ் மாதிரி மேலே மிதந்து வருது. நமக்கு பனியார மாவு எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி டேஸ்ட் தான் இதுலேயும் கிடைக்கும். நம்ம மாவு தனியாக அரைக்கணும்னு அவசியமே இல்லை. இட்லி மாவுலேயே சூப்பராக பண்ணிடலாம். நம்ம போடும்போதே நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் அப்படியே ஸ்மெல் வரும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக மாவையும் போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 1 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனாலே போதும். அதுக்கு மேலே ஃப்ரை ஆக வேணாம். இட்லி மாவுங்கிறதுனால டக்குன்னு ஃப்ரை ஆகிடும். ஸோ திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் தனித்தனியாக அழகாக வந்திருக்கு. இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேணாம், இட்லி மாவு மட்டுமே போதும். ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு பணியாரம் கிடைக்கும். ஒரு 2 நிமிஷம் இப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வச்சுட்டு பொரிச்சா கரெக்டாக இருக்கும், கருகாமல் இருக்கும். ஸோ இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வரும்போது நம்ம எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியாக சாஃப்டாகவும் நமக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ மீதி இருக்க மாவையும் நம்ம சேர்த்து பணியாரம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ கிறிஸ்பியாக நல்ல லைட் ப்ரௌன் கலரில் சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு பேன் இல்லை ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேங்காய் பால் சேர்த்து லோ ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுட்டு ஹீட் பண்ணணும். ஏன்னா தேங்காய் பால் ஹீட்டாக இருந்தால் தான் கொஞ்சம் அந்த பனியாரம் ஊறும். ஸோ அதுக்காக லைட்டாக ஹீட் பண்ணலாம், ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் ஒரு 4 ஸ்பூன் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
உங்களுக்கு சுகர் வேணும்னா நீங்கள் வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து அதுக்கு இப்படி ஹீட் பண்ணக்கூடாது, திரிஞ்சிரும் பால். ஸோ நீங்கள் அப்படியே வச்சு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியாரம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஊறுறதுக்கு லேட் ஆகும். ஸோ இப்படி ஹீட் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது நல்லா ஊறும். இப்போது லைட்டாக ஹீட் ஆகிடுச்சு, சுகரும் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ பணியாரத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்மெல் அதை விட ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடணும் போல் இருக்கும் செய்யும்போதே. இது வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து அப்சர்வ் ஆகிடும். ஸோ பாருங்கள், ஒரு நிமிஷம் விட்டால் போதும், ஒரு நிமிஷத்தில் நல்லா அப்சர்வ் ஆகிடும். உடனே நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் விட வேணாம், ஒரு நிமிஷத்துலேயே நல்லா உறிஞ்சிருச்சு. அவ்வளோதான், நம்ம சர்வ் பண்ணிடலாம். என்னோடய சூப்பரான தேங்காய் பால் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. அதுவும் ஒரு 15 மினிட்ஸில் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாருக்கும் உங்கள் ஃபேமிலியில் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. சர்வ் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் நட்ஸ் ஏதாவது இருந்தால் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்ட் பண்ண ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.